ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. உங்க வீட்டுல டிவி, யார் வீட்டுல டிவி போயிட்டு இருக்கு, கொஞ்சம் ஆஃப் பண்ணிக்கோங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. இன்னைக்கு கோலோக சாட் சொன்னாங்க. ஓகே ஃபைன். இப்போ நாம மாதாஜி பிரேயர் சொல்லல. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் செய்வ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதி வியாசம் ததோ ஜாயமுதீரயேத். நஷ்டபிராயேஷு பதரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவத்ய உத்தம ஸ்லோகே பக்திர்பவதி நைஸ்திகி. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாக்கய சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदा मह्यं तदा शिवापदाण्डिकं. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिकान्त राधकान्त नमस्तुते. तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पदारुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधारा श्रीवासदि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. ஸோ இங்க நம்ம 34th ஸ்லோகா பாக்குறோம் இல்லையா? மனைவிகளை மாதாஜி ஹரே கிருஷ்ணா. மாதாஜி கலாவதி மாதாஜி, ஜெயந்தி, வசந்தி மாதாஜி, மல்லிகா மாதாஜி 4 பேர். ஓகே ஃபைன். ஓகே, நீங்க 4 பேர் நீங்க இந்த ரவுண்ட் முடிச்சிருங்க எல்லாரும். தம்ஸ்தான் காமான் ஹரி தத்யாத்யாயான் காமயதி ஜனஹ ஆராதிதோ யதை வைக்ஷ ததா பும்சாம் பலோதயஹ. எஸ் வாசி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தம்ஸ்தான் காமான் ஹரி தத்யாத்யான் யான் காமயதே ஜனக ஆராதிதோ யதை வைஷ ததா பும்சாம் பலோதயஹ. தான் தான் அவர்கள் காமன் விரும்பும் எண்ணம், ஹரி பகவான், தத்யாத் அருள் பெறுபவர், யான் யான் எதுவாயினும், காமயத்தே விருப்பங்கள், ஜனக மனிதன், ஆராதித வழிபடுதல், யதா இருப்பது போன்று, ஏவ உறுதியாக, ஏஷ பகவான், ததா போன்று, பூம்ஷாம் மனிதர்களின், பல உதய முடிவு மொழிபெயர்ப்பு. வேள்விகளை செய்பவர் கர்மகாண்ட செயல்களின் கீழ் பகவானை எந்த நோக்கத்திற்காக வழிபடுகிறாரோ அந்த நோக்கம் நிறைவேறப் பெறுவர். பொருளுரை. பகவத்கீதையில் பகவான் தம்மை வழிபடுபவர்களின் விருப்பத்திற்கு ஏற்ற வரங்களை தாம் அருள்வதாக கூறுகிறார். முழுமுதற் கடவுள் உலகில் கட்டுண்டிருக்கும் அனைத்து உயிர்களுக்கும் அவர்கள் விருப்பம் போல் செயல்படும் முழு சுதந்திரத்தையும் அளித்திருக்கிறார். ஆயினும் பக்தர்களை பொறுத்தமட்டிலும் அவர்கள் மேலே கூறியுள்ளவாறு செயல்படாது தம்மை முற்றிலும் சரணடைதல் நம் என்றும், அவ்வாறு செய்தால் அவர்களின் முழு பொறுப்பையும் தாம் எடுத்துக் கொள்வதாகவும் கூறுகிறார். இதுதான் பக்தனுக்கும் பலன் மீது ஆசைப்படுபவனுக்கும் உள்ள வேறுபாடு. பலன் தரும் செயல்களை செய்பவன் தனது செயல்களின் பலனை மட்டுமே அனுபவிக்கிறான். ஆனால் ஒரு பக்தனோ பரமபுருஷ பகவானின் வழிகாட்டுதலின் கீழ் பக்தி தொண்டில் வளர்ச்சி அடைந்து தனது வாழ்வின் லட்சியமான வீடு பேறு பெற்று முழுமுதற் கடவுளை அடைகிறான். இஸ்லோகத்தில் உள்ள முக்கியமான காமன் என்னும் சொல்லின் பொருள் புலனுகர்ச்சிக்கு உரிய ஆசைகள் என்பதாகும். ஒரு பக்தன் அனைத்து காயங்களையும் தடுத்தல் வேண்டும். அவன் அந்யாபிலாஷிதா சூன்ய, அதாவது ஒரு பக்தன் தனது புலனுகர்ச்சிக்கு உரிய அனைத்து ஆசைகளும் அற்றவனாக இருத்தல் வேண்டும் என்பதாம். அவனது நோக்கம் பகவானின் புலன்களை திருப்திப்படுத்துதல் அல்லது மகிழ்ச்சி படுத்துதல் என்பதாகவே இருக்கிறது. இதுதான் ஒரு கர்மிக்கும் ஒரு பக்தனுக்கும் இடையே இருக்கும் வேறுபாடாகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எஸ், நெக்ஸ்ட் வாசிங்கோ.
इति व्यावसिदा विप्रास्तस्य राज्ञा प्रजादये पुरोडासं निर्भवन् सिबीविष्टाय विष्णवे. हरे कृष्ण माताजी। हरे इति कृष्ण। व्यावसिदा विभ्रास्तस्य राजा प्रजादये புரோடாசம் நிர்பவன் சிபிவிஷ்டாய விஷ்ணுவே. இது இவ்வாறு வியாவசிதா தீர்மானித்து விப்ராகி அந்தணர்கள் தஸ்ய அவரது ராஜா மன்னரின் பிரஜாதயே மைந்தனை பெற வேண்டும் என்னும் நோக்கத்திற்காக புரோடசம் வேள்விக்குரிய பொருள்கள் அர்ப்பணித்தனர். சிபி விஷ்டாய வேள்வி தீயில் நிலை கொண்டிருக்கும் பகவான் விஷ்ணுவே பகவான் விஷ்ணு. மொழிபெயர்ப்பு. மன்னன் அங்கன் ஒரு மைந்தனை பெற வேண்டும் என்பதற்காக அவர்கள் அனைத்து உயிர்களின் உள்ளங்களிலும் வீட்டிருக்கும் பகவான் விஷ்ணுவுக்கு வேள்வி பொருள்களை நிவேதம் செய்வது என்று தீர்மானித்தார். பொருளுரை. வேத சடங்குகளை பொறுத்து சில நேரங்களில் வேள்வி சாலையில் விலங்குகளும் பலியிடப்படுகின்றன. இவ்விலங்குகள் பலியிடப்படுவது கொல்ல வேண்டும் என்பதற்காக அன்று, அவற்றுக்கு புத்துயிர் அளிக்க வேண்டும் என்பதற்காகவே. இச்செயல்கள் வேத மந்திரங்களின் உச்சரிப்பு சரியானது தானா என்று அறிந்து கொள்வதற்காக செய்யப்படும் பரிசோதனையாகும். சில நேரம் மருத்துவ ஆய்வுக் கூடங்களில் நோய் நீக்கம் காண்பதற்காக சிறு விலங்குகள் கொல்லப்படுகின்றன. மருத்துவ ஆய்வு கூடங்களில் கொல்லப்படும் விலங்குகள் மீண்டும் உயிர் பெறா. ஆனால் வேள்விச்சாலையில் பலியிடப்படும் விலங்குகள் வேத மந்திரங்களின் சக்தியினால் மீண்டும் புத்துயிர் பெறுகின்றன. இச்சோகத்தில் வரும் சிபி விஷ்டாயா என்னும் சொல்லில் சிபி என்றால் வேள்வி தீப்பிழம்புகள் என்று பொருள். வேள்வி தீயில் நிவேதனங்கள் அர்ப்பணிக்கப்படுகின்றன. ஏனெனில் பகவான் விஷ்ணு அங்கே நெருப்பின் வடிவமாக விளங்குகிறார். எனவேதான் விஷ்ணு சிபி விஷ்ட என்று அழைக்கப்படுகிறார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ. தஸ்மாத் புருஷ உத்தஸ்தேன हेममाली अलाम्बरः हिरण्मयेन पात्रेण सिद्धम् आदाय पायसम्. हरे कृष्ण माताजी। तस्मात् पुरुष उत्तस्तेन हेममाली अमलाम्बरः हिरण्मयेन पात्रेण सिद्धम् आदाय पायसम्. அந்நெருப்பினின்றி புருஷ ஒருவன் உத்தஸ்தென தோன்றினான். ஹேம மாலி பொன் மாலையுடன், அமல அம்பரக வெண்ணிற ஆசையுடன், ஹிரண்மயேன பொன்னாலான, பாத்திரேன ஒரு கலசத்துடன், சித்தம் சமைத்த, ஆதாய ஏந்திக் கொண்டு, பாயாசம். மொழிபெயர்ப்பு. வேள்வி தீயில் நிவேதனங்கள் போடப்பெற்றவுடன் யாக குண்டத்திலிருந்து ஒருவன் வெண்ணிற ஆடை அணிந்து கழுத்தில் பொன்னாலான மாலை மின்ன தோன்றினான். அவன் தன் கைகளில் பாயாசம் நிரம்பிய பொற்களம் ஒன்று வைத்திருந்தான். ச விப்ரமானுதோ ராஜா கிரஹீத்வாஞ்சலி நௌதனம் அவ்யக்ராய முதாயுக்த பிரதாத் பத்னியா உதாரதி. हरे कृष्ण माताजी। स विप्राणमदो राजा गृहीत्वाञ्जलि नौतनम् अवक्राय मुदायुक्त प्रदात् पत्न्या उदारति. ச அவன் விப்ர அந்தணர்களின் அனுமதி பெற்று, ராஜா அரசன், கிரஹீத்வா எடுத்துக்கொண்டு, அஞ்சலினா அவர் இணைந்த கரங்களில், ஓதனம் பாயசம், அவக்ராய முகந்து பார்த்த பின்னர், முதா மிகுந்த மகிழ்ச்சியுடன், யுக்த நிலையில் இருத்தல், பிரதாத் அர்ப்பணித்த பத்னியை அவரது மனைவிக்கு, உதாரதி தாராள மனதுடன். மொழிபெயர்ப்பு. தாராளமான மனமுடையவராக இருந்த மன்னர் புரோகிதர்களிடம் அனுமதி பெற்று தனது கரங்களில் ஏந்தியிருந்த பாயச கலசத்தை முகர்ந்து பார்த்த பின்னர் அதிலிருந்த பாயாசத்தின் ஒரு பகுதியை தனது மனைவிக்கு வழங்கினார். பொருளுரை. மன்னரின் மனைவியான சுனிதா இவ்வரத்தை ஏற்றுக்கொள்வதற்குரிய தகுதி இல்லாதவள் ஆவாள். எனினும் தாராள மனம் கொண்ட உதாரதி மன்னர் யஜ்ஞ புருஷரிடமிருந்து தான் பெற்ற பிரசாதமாகிய பால் பாயசத்தினை சிறிதும் தயக்கமின்றி தன் மனைவிக்கு அளித்தார்.
உண்மையில் எல்லாம் முழுமுதற் கடவுளினாலேயே வடிவமைக்கப்படுகிறது. இந்நிகழ்ச்சியானது மன்னருக்கு மிகவும் சாதகமானது அன்று என்பதனை பின்வரும் ஸ்லோகங்கள் விளக்கும். மன்னர் மிகவும் பரந்த மனம் உடையவராதலினால் உலகப்பற்றை அவர் அறவே விட வேண்டும் என்பதற்காக முழுமுதற் கடவுள் அரசிக்கு ஒரு கொடிய மைந்தனை கொடுத்து அதன் மூலம் மன்னரை தன் வீட்டை துறக்க செய்ய வேண்டுமென்று எண்ணினார். முன்னர் கூறியுள்ளபடி பகவான் விஷ்ணு கர்மிகள் எதை விரும்புகின்றானோ அவ்விருப்பத்தினை நிறைவேற்றி வைக்கிறார். ஆனால் பகவான் தம் பக்தனின் விருப்பத்தை வேறு வழியில் நிறைவேற்றுகிறார். அதன் மூலம் அப்பக்தனை படிப்படியாக தன்னிடம் நெருங்கி வரச் செய்கிறார். இதனை பகவத்கீதையும் ததாமி புத்தி யோகம் தம் ஏனமாம் உபயாந்தித்தே உறுதி செய்கிறது. பகவான் பக்தனுக்கு மேலும் மேலும் வளர்வதற்குரிய வாய்ப்பினை அளிக்கிறார். ஆகினால் அவன் வீடு பேறு பெற்று முழுமுதற் கடவுளை அடைபவனாகின்றான். தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அடுத்து யாராவது வாசிக்கிறீங்களா? இன்னொரு ஸ்லோகம் 38 வரைக்கும். பிரேமா மாதாஜி வாசிங்க. சாதத் பும்ஸ்வனம் ராஜ்ஞி பராஸ்ரய வை பத்யுர் ஆததே கர்ப்பம் கால உபாவிருத்தே உமா சுஷுவே அப்ரஜாஹ. தாதத் பும்சவனம் ராஜ்ஞி பிரசாய வை பத்யுராததே கர்ப்பம் கால உபாவிருத்தே குமா சுஷவே பிரஜா. சா அவள், தத் அந்த உணவு, பும்சவனம் ஆண் குழந்தையை தரவல்லது, ராஜ்ஞி ராணி ராசிய உண்டு, வை உண்மையில், பத்யுகு கணவனிடமிருந்து, ஆதத்தே கருவுற்றாள், வர்க்கம் கர்ப்பம் காலே உரிய காலத்தில், உபாவிருத்தே தோன்றினான், குமாரம் ஒரு ஆண் குழந்தை, சுஷவே ஈன்றெடுப்பதற்கு, அப்ரஜா மைந்தனில்லாததனால். மொழிபெயர்ப்பு பொருளுரை ஸ்ரீல பிரபுபாதாக்கு ஜெய். அரசிக்கு குழந்தை பேறு இல்லாமையால் அப்பேற்றினை கொடுக்கும் ஆற்றல் மிக்க அப்பாயசத்தினை உண்ட பிறகு அவள் தன் கணவனின் மூலம் கர்ப்பவதி ஆனாள். மேலும் உரிய காலத்தில் ஓர் ஆண் மகவினையும் ஈன்றெடுத்தாள். பொருளுரை: 10 வகையான தூய்மை செய்யும் முறைகளுள் ஒன்றுதான் பும்சவனம் என்பது. இதில் ஒரு மனைவி பிரசாதமோ அல்லது பகவான் விஷ்ணுவிற்கு நிவேதனம் செய்யப்பட்ட உணவோ அளிக்கப்படுகிறாள். அதன் பிறகு அவள் தன் கணவனுடன் கொள்ளும் பாலுறவின் மூலம் ஒரு குழந்தையை கருத்தரிக்கிறாள். தேங்க்யூ மாதாஜி. இன்னைக்கு இதோட நிறுத்தலாம். நாளைக்கு 39ல இருந்து எடுத்துக்கலாம். ஓகே. கம்ஸ்தான் காமான் ஹரிதத்யாத் யான் காமயதே ஜனாஹ ஆராதிதோ யதை வைக்ஷ ததா பும்சாம் பலோதயஹ. தான் அவர்கள் காமான் விரும்பும் வண்ணம், ஹரி பகவான், தத்யாத் அருள் பெறுவர், யான் எதுவாயினும், காமயதே விருப்பங்கள், ஜன மனிதன், ஆராதித வழிபடுதல், யதா இருப்பது போன்று, ஏவ உறுதியாக, ஏக்ஷ பகவான், ததா போன்று, பும்ஷாம் மனிதர்களின், பல உதய முடிவு. சோ வேள்விகளை செய்பவர், அதாவது யக்னங்கள் வளர்க்கறதுக்கான ஒரு நோக்கம், ஒரு குறிக்கோள், ஒரு சங்கல்பம், எதையோ நம்ம பண்றோம் இல்லையா? அந்த சங்கல்பம் எப்படிப்பட்டதுன்றது ரொம்ப முக்கியம் இல்லையா? அந்த சங்கல்பத்தை நாம பொதுநல நோக்கத்தோட, இதுக்கு உதாரணம் சௌனக ரிஷிகள் தலைமையில இருக்கக்கூடிய ரிஷிமுனிகள் செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த 1000 ஆண்டுகள் செய்த அந்த யக்னங்கள் இந்த பிரபஞ்ச நன்மைக்காக செய்யப்பட்ட அப்படிப்பட்ட யக்னங்கள் நமக்கு கட்டுண்ட நிலையை ஏற்படுத்தாது இல்லையா? ஆனா இங்கே அங்கன் செய்யக்கூடியது எது? கர்மகாண்டா இல்லையா? சகாம கர்ம யோகத்துல செய்யறார். கர்மகாண்ட செயல்களின் கீழ் பகவானை எதிர்நோக்கத்திற்காக வழிபு, அதாவது ஒரு குறிக்கோளை அடையணும்ன்றதுக்காக செய்யறதுதான் கர்மகாண்டம் இல்லையா? இதுல இருந்து சகாம கர்ம காண்டம் இது பகவான் மீது பக்தி கொண்டு அதுல பலன் வந்தா அதுல ஒரு பகுதியை அவருக்கு செய்யறேன்னு சொல்றது வேற. தட் இஸ் சகாமம் இல்லையா? இப்ப நம்ம எல்லாரும் திருப்பதி பெருமாளுக்கோ இல்ல ஏதோ தேவர்களுக்கெல்லாம் கூட நம்ம வேண்டிக் கொள்கின்றோம். நம்ம குலதெய்வம்னு சொல்றோம் இல்லையா? அந்த குலதெய்வத்துக்கு நான் இதை பண்றேன் அதை பண்றேன்னு எல்லாமே வேண்டிக்கிறோம். பண்றோமா இல்லையா? சோ அது எல்லாமே சகாமத்துல வரக்கூடியது. ஸோ சகாம கர்மயோகம் நமக்கு கட்டுண்ட நிலையை தான் ஏற்படுத்தி கொடுக்கும். கர்மகாண்டா இன்னும் ஒரு படி கீழ் அது இல்லையா? பலனை மட்டுமே கருது. இறைவனுக்கு திருப்பி என்ன செய்ய போறோன்றதே கிடையாது.
தெர் இஸ் நத்திங். அட்லீஸ்ட் சகாமல இருந்தாலாவது நம்ம இறைவனுக்கு ஏதோ செய்யணும்ன்ற அந்த மனப்பான்மை இருக்கும். ஆனா இந்த கர்மகாண்டால வந்து அதுவும் இருக்காது. இந்த இடத்துல அங்கன் செய்வது கர்மகாண்டா என்ற மாதிரிதான் இந்த இடத்துல வந்து சொல்லப்படுகிறது. கர்மகாண்ட செயலின் கீழ் பகவானை எந்நோக்கத்திற்காக என பிள்ளை வரம் வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்திற்காக அந்நோக்கம் நிறைவேற பெறுவார். சோ இது ஃபுல் அண்ட் ஃபுல் நமக்கு வாரிசு வேணும்ன்றது ஃபுல் அண்ட் ஃபுல் பௌதிகம் தான் இல்லையா? சோ ஆனா அவருடைய நோக்கம் என்னன்னா தனக்கு ஒரு வாரிசு கண்டிப்பா வேணும். அரசவையை வந்து அரசாளக்கூடிய அந்த இது வந்து தேவை. அந்த தன்னலத்திலுமே ஒரு பொது நலம் என்னன்னா பிற்காலத்துல அவன் அரசன் ஆகிறதுக்காக தான். இல்லைன்னா அரசனே இல்லாத ஒரு ராஜ்யமாக தனக்கு பின்னாடி போய்விடும் இல்லையா? சோ அந்த ஒரு நிலையும் உண்டு. ஆனா அது உள்நோக்கம். அது அங்கன் அவ்வாறு ஆலோசித்தாரா இல்லையான்றது இந்த இடத்துல எடுத்துரைக்கல. இந்த இடத்துல வந்து பிரபுபாதர் விளக்கு உரையில என்ன கொடுக்கிறார்? கர்மகாண்டான்னு கொடுக்கிறார். அப்ப அவருக்கு தனக்கு வாரிசு வேண்டும் என்ப ஒன்றுதான் குறிக்கோளாக எடுத்திருக்கார். அவ்வளவுதான். சோ தட் இஸ் ஃபுல் அண்ட் ஃபுல் மெட்டீரியல். அது ஃபுல் அண்ட் ஃபுல் என்னது? பௌதீகம். அதனால வந்து அவன் வந்து அது வந்து கர்மகாண்டா மோட்ல தான் எடுத்துட்டு போகிறது. பகவத்கீதையில் பகவான் நம்மை வழிபடுபவர்களின் விருப்பத்திற்கேற்ற வரங்களை நான் அவர்களுக்கு அருள்வதாக கூறுகிறார் இல்லையா? சோ பகவான் தம் வருது இல்லையா? அவரவர்களுடைய சரணாகதிக்கேற்றவாறு இல்லையா, அவர்களுடைய பக்தி தொண்டுக்கேற்றவாறு நான் அவர்களுக்கு அருள் பாலிக்கின்றேன் என்று பகவான் சொல்றார் இல்லையா? முழுமுதற் கடவுள் உலகில் கட்டுண்டிருக்கும் அனைத்து உயிர்களுக்கும் அவர்கள் விருப்பம் போல செயல்படும் முழு சுதந்திரத்தை கொடுத்திருக்கார் இல்லையா? டிசிஷன் மேக்கிங் எல்லாமே நம்ம கையில தான் இருக்கு. ஒன்லி அப்ரூவல் மட்டும் தான் பகவான் கொடுப்பார். எஸ், நாம ஒரு டிசிஷன் எடுத்துட்டோம்னா அந்த டிசிஷனுக்கு வந்து பகவான் கொடுத்துருவார் இல்லையா? இப்போ நம்ம எல்லாம் ஒரு செயல் செய்யும்போது நம்ம வீட்லயே இப்போ விஜயகுமாரி மாதாஜி அவங்களுடைய பையனுக்கு வந்து நிறைய ஜாதகம் பார்த்திருப்பாங்க. ஆனா இது எந்த பொண்ணு கட்டுறது, எந்த பொண்ணு நம்ம வேணாம்னு சொல்றது, இதெல்லாம் ரொம்ப யோசிச்சிருப்பாங்க இல்லைங்களா? விஜயகுமாரி மாதாஜி இருக்காங்களா? இங்க கால்ல இருக்காங்களா? கிளாஸ்ல இருக்காங்களா? சோ அப்ப கன்ஃபியூஷன் கண்டிப்பா வந்திருக்கும். இந்த பொண்ணு பரவாயில்லையா, அந்த பொண்ணு பரவாயில்லையா, அப்பன்னு ஒரு கன்ஃபியூஷன் வரும் இல்லையா? அப்போ அந்த சமயத்துல 2 விதமான டிசிஷன்ஸ் நம்ம எடுக்கலாம் ஒரு பக்தர்களா இருந்து. ஒண்ணு வந்து நமக்கு இந்த பொண்ணு தான் பிடிச்சிருக்கு, அதனுடைய நற்குணங்கள், அவங்களுடைய ஃபேமிலி இதெல்லாம் வந்து நமக்கு ஓரளவுக்கு இருந்தாக்கா பகவானை எந்த குடும்பத்தையே குடுன்னு கேட்கக்கூடிய அந்த மனசு நமக்கு வரத்துக்கு சான்சஸ் உண்டு. இன்னொன்னு வந்து எப்படிப்பட்ட சான்சஸ் வரும்? அதாவது பகவானே இது நல்லதா கெட்டதான்னு எனக்கு தெரியல, அவங்களுக்கு எது நல்லதோ இந்த பிள்ளைகளுக்கு அதை நீ செய்து கொடுன்னு நம்ம அவர் மேலேயே பாரத்தை போடுறது 2வது ரகம். இதுல எது வந்து கர்மகாண்டமோடுன்னா, அதாவது முதல் தரத்துல இருக்கக்கூடியதுதான் கர்மகாண்டம். ஓகே, அப்படின்னா இதே வேணும் அப்படின்னா அந்த அப்ப அதையே வேணும்னு நாம டிசைட் பண்ணி வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அது ரிலேட்டடா வரக்கூடிய பாவ புண்ணியங்கள் எல்லாம் நம்ம அனுபவிக்கிறதுக்கு நம்ம நிறைய தயாரா இருக்கணும். நன்மையும் இருக்கலாம், தீமையே வரும்ட்டு கிடையாது. ஏன்னா 2ம் கலந்துதான் வாழ்க்கை இல்லையா? ஆனா அதுவே இறைவனை சார்ந்து, இறைவா இது அவர்களுக்கு எது நல்லதோ அதை நீ வந்து அருள்வாயாக, அவர்களை நல்வழியில நீ எடுத்துட்டு போகிறது உங்களுடைய கடமை அப்படிங்கிறத வந்து அவர் பாதங்களை நம்ம சமர்ப்பிச்சோம்னா அந்த 2 குழந்தைகளுக்கு என்ன நல்வழி வேண்டுமோ அதை பகவான் வந்து கண்டிப்பா கொடுப்பார். இந்த நம்பிக்கை வந்து பக்தர்களிடத்துல உண்டு இல்லையா? இது நிஷ்காமத்துல வந்துடும் இல்லையா? சகாமம் என்பது வந்து நம்ம ஒரு பலனை எதிர்பார்த்து அதுல ஒரு அதன் பிரகாரம் நடந்து விட்டால் இறைவனுக்கு நாம் ஏதோ தொண்டு செய்வோம். சோ இங்கே கர்மகாண்டால தொண்டும் கிடையாது. ஓகே, இதெல்லாம் நம்ம கரெக்டா அந்த வேறுபாடுகளை கர்மகாண்டா, சகாமா, நிஷ்காமா இது 3மே நம்ம நல்லா புரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும். இதுதான் பக்தனுக்கும். சோ அவர்கள் மேலே கூறியுள்ளவாறு செயல்படாது தம்மை முற்றிலும் சரணடைதல் என்பது என்றும் சரணடைதல் என்றும் அவ்வாறு செய்தால் அது நம்ம தேவையில்லை இல்லையா? அவ்வாறு செய்தால் அவர்கள் முழு பொறுப்பையும் தான் எடுத்துக்கொள்வதாகவும் கூறுகிறார். எப்ப நம்ம பகவான் பாதங்களை சரணடைஞ்சிடறோமோ அவங்களுக்கு என்ன நன்மையோ அதை வந்து பகவான் பார்த்து செய்வார். நல்வழி, நல்ல ஒரு உன்னை பக்தி பண்ணக்கூடிய ஒரு வாழ்க்கை, இப்படியெல்லாம் நம்ம பகவான்கிட்ட வந்து நம்ம வேண்டின்றோம்னா பிள்ளைகளுக்கு அந்த மாதிரியான வாழ்க்கையே வேண்டுதல் செய்யவே கூடாதுன்னு யாரும் சொல்லல. எப்படிப்பட்ட வேண்டுதல் செய்யணும்ன்றதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம் இல்லையா? சோ அதனால இறைவனை சார்ந்திருக்கக்கூடிய வேண்டுதல் என்பது நாம கண்டிப்பா செய்யணும். ஓகே, இறைவன் அற்ற நாம சுயமா வந்து டிசிஷன் பண்றோம் பாரு, ஆசை என்பது ஓவர் ரூல் பண்ணி வருது பாரு, அதை நாம கண்டிப்பா தவிர்க்கணும். அது எல்லாமே நமக்கு கட்டுண்ட நிலை ஏற்படுத்தும். இது எல்லாம் நம்மளுக்கு விடுதலைக்கான மார்க்கத்துக்கு எடுத்து செல்லும். ஓகே, சோ பலன் தரும் செயல்களை செய்பவன் தனது செயல்களின் பலனை மட்டுமே அனுபவிக்கிறான் இல்லையா? ஆனால் ஒரு பக்தனோ பரமபுருஷ பகவானின் வழிகாட்டுதலின் கீழ் பக்தி தொண்டில் வளர்ச்சி அடைந்து தனது வாழ்வில் லட்சியமான வீடு பேர் இல்லையா மோட்சத்தை
பெற்று முழுமுதற் கடவுளை அடைகின்றான். அதனால்தான் காமான் என்று சொல்வாங்க இந்த கர்மகாண்டால மோட்ல செயல்படுறவங்களுக்கு. புலநுகர்ச்சிக்கான ஆசைகள் இல்லையா, இது வேண்டும் அது வேண்டும். ஒரு பக்தன் அனைத்து காயங்களையுமே தவிர்க்கல் வேண்டும். அப்படின்னா காயங்கள் அப்படின்றது இந்த இடத்துல என்னன்னாக்கா நம்முடைய ஆசைகள், நம்முடைய பௌதீக ஆசைகளை எல்லாம் கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். பௌதீகம் எல்லாமே இறைவனோடது தானே. அப்படி இருக்கும் பட்சத்துல அதன் மீது நாம் ஏன் ஆசை கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு நிலையை நாம உணர்ந்தால் அப்ப பௌதீகத்தின் மீது இருக்கக்கூடிய பற்றுதல் தானா குறைய ஆரம்பிக்கும். எப்ப அது என்னது என்னது என்னதுன்னு நாம் நினைக்கிறோமோ இல்லையா, நான் என்னது இப்படிலாம் வருதோ அது வரைக்கும் நாம பந்தப்பட்ட ஆத்மாக்களாகத்தான் இந்த பிரபஞ்சத்துல இருப்போம் இல்லையா. அந்யாபிலாஷித்த சூன்யம், அந்யாபிலாஷா இல்லையா, அபிலாஷம் என்றால் ஆசை இல்லையா. சோ அந்த அந்த ஆசைகள் என்பது பௌதீகத்துக்கு சம்பந்தப்பட்டது எல்லாமே நாம ஜீரோ நிலை, அதாவது ஞானம் கர்மம் இதுல இருந்து நம்ம ஆசைகளை விடுத்து கொள்ளணும். ஓகே, அதெல்லாம் ஒரு கடமையா மட்டும் செய்யணும். அதாவது ஒரு பக்தன் தனது புலனுகர்ச்சிக்காக அனைத்து ஆசைகளும் அற்றவனாக இருத்தல் வேண்டும் என்பதாம் அவன் நோக்கம் பகவானின் புலன்களை திருப்தி செய்யறதாக இருக்கும். அதாவது பகவானுக்கு பிளஷர் பொட்டன்சி இல்லையா, நம்மளுடைய பிளஷரை நாம் இன்க்ரீஸ் பண்ணிக்க கூடாது, அது கட்டுண்ட நிலையை ஏற்படுத்தும். நம்முடைய புலன்களை திருப்தி செய்தால் நாம கோதாசனாக ஆகிவிடுவோம். இறைவனுடைய புலன்களை நாம திருப்திப்படுத்தினால் நாம கோஸ்வாமி ஆகிறதுக்கான மார்க்கம் உண்டு. சோ என்பது இதுதான் ஒரு கர்மிக்கும் ஒரு பக்தனுக்கும் இருக்கக்கூடிய வேறுபாடு இல்லையா, ரொம்ப அழகா சொல்லப்பட்டது. வசிதா விப்ராசஸ்ய ராஜ்ஞா பிரஜாதே புரோடாசாம் நிரபவன் சிபிவிஷ்டாய விஷ்ணவே. இது இவ்வாறு விவசிதா தீர்மானித்து விப்ராஹி அந்தணர்கள் தஸ்ய அவரது ராஜ்ஞா மன்னரின் பிரஜாதே மைந்தனை பெற வேண்டும் என்ற நோக்கத்திற்காக புரோடசம் வேள்விக்குரிய பொருட்கள் நிரபவன் அர்ப்பணித்தனர் சிபி விசிஷ்டாயா வேள்வி தீயில் நிலைத்து கொண்டிருக்கும் பகவான் விஷ்ணுவே. பகவான் விஷ்ணு மன்னர் என்ன பண்ணார், அங்கன் ஒரு மைந்தனை பெற வேண்டும் என்பதற்காக அந்த மைந்தன் எதற்கு பெற வேண்டும் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் யோசிக்கணும் இல்லையா. அதுக்கப்புறம் தான் அந்த பொருளை அடையறதுக்கான முயற்சியை நம்ம செய்யணும். எதற்கு மகன் வேண்டும் என்பதை யோசித்த பிறகு அப்புறம் மகனுக்கான ஒரு வரத்தை வளர்ப்ப, அதாவது ஒரு யக்னத்தை வளர்க்கிறது ஃபைன். ஆனா இந்த இடத்துல அவர் டைரக்டாவே மைந்தன் வேண்டும் என்பதற்காக அவர் செயல்படுகிறார். இவன் தோ இஸ் a வெரி குட் பர்சன் இல்லையா, ஆன்மீகத்துல இருக்கார், எல்லாமே இருக்கு. ஆனா அந்த இடத்துல அவர் என்ன செய்யறார், பலன்களை எதிர்பார்த்து செய்கிறார். அவர்கள் அனைத்து உயிர்களின் உள்ளங்களிலும் வீட்டிருக்கும் பகவான் விஷ்ணுவுக்கு வேள்வி பொருட்கள் நிவேதனம் செய்வது என்று தீர்மானித்தார்கள். யாரு, அந்த பிராமணர்கள். வேத சடங்குகளை பொறுத்து சில நேரங்களில் வேள்வி சாலைகளில் விலங்குகள் பலியிடப்படுகின்றன. ஆனா அந்த பலி கொடுக்கும் பொழுது அது மனிதனாக மாறுவதற்கு மட்டும்தான் அந்த பலியே வழங்கப்படும். இவ்விலங்குகள் பலியிடுவது கொல்ல வேண்டும் என்பதற்காக அல்ல இல்லையா, அவற்றுக்கு புத்துயிர் அளிக்கிறது என்ன, வேறு ஒரு நல்ல ஒரு நிலையை ஏற்படுத்துறது விலங்கிலிருந்து மனித ரூபத்திற்கு பெறுவதற்கு. சோ இச்செயல்கள் வேத மந்திரங்கள் உச்சரிப்பு சரியானது தானா என்று அறிந்து கொள்வதற்காகும் வேலிடேஷன், இந்த மந்திரங்கள் செயல்படுதா அப்படிங்கிற பரிசோதனை என்று சில நேரம் மருத்துவ கூடங்கள்ல ஆய்வு செய்கின்றோம் இல்லையா. இப்போ ஒரு வேக்சினேஷன் ப்ரிப்பேர் பண்ணாங்கன்னா அதை முதல்ல ஒரு சின்ன விலங்கு, ஜென்ரலி நம்ம பிசிக்ஸ் லேப் கெமிஸ்ட்ரி லேபு அந்த பயாலஜி லேப்ல எல்லாம் நம்ம ஒரு எலி இது பண்ணுவாங்க. செகண்ட் குரூப் எடுத்தவங்க எல்லாமே அந்த எலியினுடைய பைசெக்ட் இதெல்லாமே பண்றாங்க இல்லையா. ஸோ கத்துக்கிறது, ஒரு டாக்டர் ஆகிறதுக்கு இதெல்லாமே தெரியும் இல்லையா. அது போல இந்த இடத்துல ஆய்வு கூடங்கள்ல நோக்கம் நோய் நீக்கம் காண்பதற்காகத்தான் சில விலங்குகளை கொள்வது, அதை தவிர்த்து வேற எந்த நோக்கமுமே கிடையாது. அது போல ஆனால் வேள்விச்சாலையில் பலியிடப்படும் விலங்குகள் வேத மந்திரங்களுடைய, அதாவது அதனுடைய பவர் இல்லையா, அது செயல்படுகின்றதா, செயல்படும் திறனை தெரிஞ்சு கொள்றதுக்காக செயல்படுறது. இச்லோகத்தில் ஒரு சிபி விஷ்டாய என்னும் சொல், சிபி என்றால் வேள்வியின் தீப்பிழம்புகள் என்று பொருள். சோ வேள்வி தீயில் நிவேதனங்கள் எல்லாம் அர்ப்பணிக்கப்படுகின்றன. ஏனெனில் பகவான் விஷ்ணு அங்கே நெருப்பின் வடிவமாக விளங்குகிறார், அக்னி ஜுவாலையாக. எனவே தான் விஷ்ணு சிபி விசிஷ்ட என்று அழைக்கப்படுகிறார். தஸ்மாத் புருஷ உத்சென்ன தேமமாலி அமலாம்பர இரண்மயேன பாத்ரேன சித்திம் ஆதாய பாயசம். தமாத்
அந்நெருப்பினின்று புருஷ ஒருவன் உத்தஸ்தேன தோன்றினான். ஹேமா மாலி பொன் மாலையுடன், அமலா அம்பர வெண்ணிற ஆடையுடன், அது ஹிரண்மயேன பொன்னாலான, பாத்திரேன ஒரு கலசத்துடன், சித்தம் சமைத்த, ஆதாய ஏந்தி கொண்டு, பாயசம் வேள்வித்திலிருந்து நிவேதனங்கள் பெற்றவுடன் யாக குண்டத்திலிருந்து ஒருத்தர் வந்து வெண்ணிற ஆடை அணிந்து கழுத்துல வந்து தங்கத்தாலான மாலையை மின்னி இல்லையா ஜொலித்து கொண்டிருந்தது. அவன் கையில வந்து பாயச நிரம்பிய பொற்கலசம் ஒன்று வைத்திருந்தான் என்று சொல்லப்படுகிறது. ச விப்ரானுமதோ ராஜா கிருஹீத்வாஞ்சலி தௌதனம் அவக்ராய முதா யுக்த பிரராத் பத்னியா உதாரதி. சா அவன் விப்ர அந்தணர்களின் அனுமதி பெற்று, ராஜா அரசன், கிருஹீத்வா எடுத்துக்கொண்டு, அஞ்சலினா அவர் இணைந்த கரங்களில், ஓதனம் பாயாசம், அவக்ராய முகர்ந்து பின்னர், முதா மிகுந்த மகிழ்ச்சியுடன், யுக்த நிலையிலிருந்தல், பிரதாதாத் அர்ப்பணித்த, பத்னியை அவர் மனைவிக்கு, உதாரதி தாராளமான மனமுடையவராக இருந்த அந்த மன்னர் புரோகிதர்களுடைய அனுமதி பெற்று தனது கரங்களில் ஏந்திருந்த பாயச கலசத்தில் முகர்ந்து பார்த்த பின்னர் அதிலிருந்து பாயசத்தின் ஒரு பகுதியை எடுத்து தன்னுடைய மனைவிக்கு வழங்கினார். சோ மன்னரின் மனைவியான சுனிதா இவ்வரத்தை ஏற்றுக்கொள்வதற்குரிய தகுதி இல்லாதவள் ஆவாள். சோ எனினும் தாராள மனம் கொண்ட அப்படின்னா அவருடைய இயல்புகளை பற்றி இந்த இடத்துல சொல்லப்படுகிறது. அவங்கள பத்தி நம்ம படிக்க போனாதான் நமக்கு அது என்னன்னு தெரிய வரும். ஆனா இப்போதைக்கு இங்க பொருளுரையில நம்ம ஆச்சாரியார் என்ன கொடுத்திருக்காரோ அதை அப்படியே நாம புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுவோம். தட் மீன்ஸ் குவாலிட்டிஸ் இல்லையா, இறைவனுடைய அருளை பெறுவதற்கு கூட வந்து சில தகுதிகள் என்பது உண்டு இல்லையா. அதாவது அதனுடைய பலன்களை வந்து நன்மையான விதத்தில் எடுத்துட்டு வர்றதுக்கு இல்லையா. இப்ப சுனிதியை எடுத்துக்கோங்க. இந்த சுனிதா கிடையாது, சுனிதி. இப்போ துருவ மகாராஜாவுடைய தாய் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பாத்தீங்கன்னாக்கா வெரி குட் குவாலிட்டிஸ் இல்லையா. அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த மாதிரி இதை கொடுத்தாக்கா அருமையான பிள்ளைகள் என்பது தெய்வீக சக்தி வாய்ந்த பிள்ளைகள் நம்முடைய இன்பில்ட் குவாலிட்டிக்கு ஏற்றவாறுதான் வந்து, அதாவது வெளியிலையுமே நமக்கு வந்து வரக்கூடிய ஒரு தன்மைகள் ஏற்படும் இல்லையா. நம்ம உள்ளுக்குள்ள என்ன இருக்கோ அதனுடைய பாவம் தான் நம்ம கிட்ட எப்பவுமே வெளிப்படும். சோ இங்க சுனிதி வந்து அவ்வளவு ஹையர் குவாலிட்டிஸா வந்து சொல்லல. அதனால அந்த பாயசத்தை பெறுவதற்கு கூட அவள் தகுதி இல்லாதவள் என்று இந்த இடத்துல வந்து ஸ்ரீல பிரபுபாதர் வர்ணிக்கிறார். அப்படின்னா அவங்களுடைய குணாதிசயங்கள் வந்து ஹையர் லெவல் கிடையாது அப்படிங்கறத வந்து நாம தெரிஞ்சுக்கணும். மேன்மையான தன்மை கிடையாது. எனினும் தாராள மனம் கொண்ட மன்னர் வந்து யக்ன புருஷரிடம் வந்து தான் பெற்ற பிரசாதமாகிய பாயாசத்தினை சிறிது தயக்கம் என்று தன் மனைவிக்கு அளித்தார். உண்மையில் எல்லாம் முழுமுதற் கடவுளினாலே வடிவமைக்கப்படுகிறது இல்லையா. எல்லாமே ஒண்ணுமே நமது கிடையாது இந்த இடத்துல. ஒவ்வொரு செயலுக்கும் அனைத்து காரணங்களுக்கும் காரணமும் அவர்தான் இல்லையா. இந்நிகழ்ச்சியானது மன்னருக்கு மிகவும் சாதகமானதன்று என்பதனை பின்வரும் ஸ்லோகங்கள் விளக்கும். மன்னர் மிகவும் பரந்த மனம் உடையவராதினால் உலகப்பற்றை அவர் அறவே விட வேண்டும் என்பதற்காக, சோ ரூட் காஸ் இல்லையா, he being a saintly king. சோ இனிமே அவர் வந்து பகவானுடைய திருத்தொண்டு புரியதற்கு அவர் வந்து தன்னை தயார்படுத்தி கொள்றதுக்கு ஒரு வாய்ப்பு. அப்படின்னா நம்ம வீட்டுல கூட நடக்கக்கூடிய அசம்பாவிதங்கள் எல்லாமே ஒருத்தர் வந்து விரக்தி நிலைக்கு எடுத்து செல்லும் இல்லையா. ஒரு நேர்மையான பக்தன் இல்லையா, அவங்க வீட்டுல இருக்கக்கூடிய சூழ்நிலை வந்து நல்ல ஒரு பக்தனுக்கு ஆப்போசிட்டா இருக்கக்கூடிய சூழ்நிலையா இருந்தா அவன் மேலும் மேலும் என்ன பண்ணுவான், அந்த சூழ்நிலையை வந்து வெறுக்க ஆரம்பிச்சிருவான் இல்லையா. மேலும் அது வெறுத்தா என்ன பண்ணுவான், பக்தியின் தரப்புல வேறொரு இதுக்கு மடைமாற்ற கொள்ளப்படும் இல்லையா. ஆல்ரெடி அவன் பக்தியில இருந்தா அந்த பக்தியை வந்து மேன்மையா எடுத்துட்டு போயிடுவான். சோ இப்ப பிரபுபாதருடைய வாழ்க்கை சரித்திரமே எடுத்துக்கலாம் இல்லையா. வீட்டுல மனைவி பிள்ளைகள் யாருமே அவருடைய பக்தி செயலுக்கு வந்து சப்போர்ட் கிடையாது இல்லையா. ஆனா கடைசி வரைக்குமே அவருடைய குடும்பத்தை ரட்சிக்கணும்னு அவர் எவ்வளவு முயற்சி பண்ணார். ஆனா கடைசி வரைக்குமே அந்த முயற்சிகள் வந்து முன்னேறி போகவே இல்லை. அப்படின்னு தரிச காஸ் இது எல்லாருக்குமே கிடைக்கக்கூடிய வாய்ப்பு கிடையாது, ஒரு சிலருக்கு மட்டும்தான் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இல்லையா. சோ அப்படி இருக்கும் பொழுது இங்கே அந்த அங்கன் வந்து தெய்வீகமான குணங்களை கொண்டவன், பக்தி கொண்டவன். சோ அப்படிப்பட்டவன் என்ன பண்றான் வந்து அவன் மேலும் அவனுடைய பக்தியை வந்து பக்குவப்படுத்துறதுக்கு அவன் இந்த இல்லற வாழ்க்கையிலே இருந்தால் கடைசி வரைக்குமே முடியாது இல்லையா. அதனால தன்னுடைய பிள்ளையை வந்து அந்த வாரிசை விட்டு அவன் வந்து காட்டை நோக்கி செல்லணும்னா வனப்பிரஸ்த ஸ்டேஜ்ல
அவன் அதற்கு தன்னை பக்குவப்படுத்திக்கணும்னா வீட்டுல இருக்கக்கூடிய சூழ்நிலை வந்து சாதகமா இருந்தா கண்டிப்பா போக மாட்டான் இல்லையா? அதே பாதகமா இருந்தா அதை விட்டு செல்லணும்ன்ற அந்த மனப்பக்குவம் வரும். அததான் இந்த இடத்துல இறைவனுடைய பிரசாதம் எல்லாருக்குமே கிடைக்கப்பெறது கிடையாது. யாரோ ஒரு சிலர் அதுக்கான குவாலிபிகேஷன் இதெல்லாமே உண்டு இல்லையா? நாமெல்லாம் அந்த குவாலிபிகேஷன் இன்னும் அடையல. அதனால நம்மளை பத்தி அதை நினைச்சுக்க வேண்டாம். நம்ம வீட்டுல எல்லாரும் நம்மள வந்து அந்த மாதிரி நினைச்சா கூட அந்த அளவுக்கு நம்ம குவாலிஃபைட் கிடையாது அப்படிங்கறத வந்து நாமளே எடுத்துரைக்கலாம் அவங்க கிட்ட. ஓகே, உலகப்பற்றை அவர் அறவே விட வேண்டும் என்பதற்காக இது பகவானுடைய ஏற்பாடு. முழுமுதற் கடவுள் அரசிக்கு ஒரு கொடிய மைந்தனை கொடுத்து அதன் மூலம் மன்னரை தன் வீட்டை துறக்க செய்ய வேண்டும் என்று எண்ணினார். திஸ் இஸ் as per the will of the Lord. ஓகே, முன்னர் கூறியுள்ளபடி பகவான் விஷ்ணு கர்மிகள் எதை விரும்புகின்றானோ அவ்விருப்பத்தினை நிறைவேற்றி வைக்கிறார். சோ அவருக்கு பிள்ளை வேணும், அதை வந்து அவர் நிறைவேற்றுகிறார். ஆனால் பகவான் தன் பக்தனின் விருப்பத்தை வேறு வழியில் நிறைவேற்றுகிறார். இது அவர் டிசைட் பண்றது. ஏன்னா பக்தன் வந்து இறைவனுடைய கைகளில் ஒரு பாவை தான் இல்லையா? அதாவது ஒரு பப்பெட் மாதிரிதான். சோ அதனால கைப்பாவையாக இருக்கக்கூடிய தன்மை கொண்டவர். கடவுள் நம்மளை எவ்வாறெல்லாம் செயல்படுத்த வைக்கிறாரோ அவ்வாறு செயல்படுவதற்கு நாம் இசைந்து விடுவோம். அதுதான் உண்மையான குவாலிட்டி வந்து பக்தனுடைய குவாலிட்டி. சோ இது ஏன் பகவான் எனக்கு கொடுத்தார் அப்படின்னு நம்ம வந்து அழவும் மாட்டோம். அதனால நல்ல நிலை கொடுத்தாலும் அதை வந்து வெறுக்கவும் மாட்டோம். இப்படிப்பட்ட ஒரு இது நான் சோஷதி நான் காங்ஷத் இல்லையா? சோ அந்த சம சர்வேஷு பூதேஷு மத்பக்தி பவத்தே லபத்தே பராம் இல்லையா? சோ இப்படி பகவானுடைய அந்த ஏற்பாடை வந்து இந்த இடத்துல வந்து நாம பார்க்கின்றோம். அதன் மூலம் பக்தனை படிப்படியாக தன்னிடம் நெருங்கி வர செய்கிறார் இல்லையா? எவ்வளவு நமக்கு வீட்டுல அனுகூலமான ஒரு நிலை வரலன்னா ஆட்டோமேட்டிக்கலி வந்து we will enter into the பக்தி பாதையில வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் இறங்குறதுக்கான காரணமே அதுவாதான் இருக்கும். விரக்தி நிலையில் தான். ஆரம்பத்துல அது விரக்தி தான். ஆனா போக போக பகவானுடைய உன்னதமான நிலைகள் எல்லாம் நம்ம புரிஞ்சு கொள்ளும் பொழுது அதுல நமக்கு ஈடுபாடு வந்து அதன் பிறகு இந்த விரக்தியை பத்தி நம்ம கவலைப்பட மாட்டோம். இதுல நாம எல்லாரும் நிறைய பேர் இந்த நிலையில இருந்து வந்தவங்க தான் இல்லையா? சோ நம்ம பக்தியில அவ்வளவு மேன்மையா போகலன்னாலும் ஆரம்ப கட்டத்துல விரக்தியிலிருந்து வந்தவங்க தான். ஒரு சூழ்நிலை வந்து நமக்கு ஏற்றுக்கொள்ளாத ஒரு சுச்சுவேஷன் இருக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி இதுல இருந்து நம்ம வேற எதுக்கு நம்ம போனா இதுல இருந்து நம்ம மனசு பக்குவம் அடையணும்ன்றது தேடும் பொழுது பக்தி ஒண்ணு மட்டும் தான் நமக்கு அந்த துடுப்பை பிடிச்சிக்கிட்டோம் இல்லையா? அந்த படகுனுடைய துடுப்பை பிடிச்சிட்டு நம்ம ஏறணும்னு நினைச்சுட்டு இருக்கோம். அவ்வளவுதான் இல்லையா? பக்தி என்னக்கூடிய அந்த படகை நம்ம ஏறணும், அந்த துடுப்பை பிடிச்சுட்டு இருக்கோம். நம்ம அதுல இருந்து நீந்தி அந்த கரை சேரணும். நம்ம இதனை பகவத்கீதை ததாமி புத்தியோகம் தன்கே என மாம் உபாயந்திதே என்று உறுதி செய்கிறது. பகவான் பக்தனுக்கு மேலும் மேலும் வளர்வதற்குரிய வாய்ப்பினை அளிக்கிறார். ஆகையால் அவன் வீடு பேறு பெற்று முழுமுதற் கடவுளை அடைபவன் ஆகின்றான் இல்லையா? சோ அவ்வாறு அவன் வந்து அதை முயற்சி எடுத்து சோ நிறைய தடை கற்கள் வரும்போது நாம அதை நீந்தி வந்து கரை சேரணும்னு நம்ம நினைக்கணும் இல்லையா? பக்தி பாதையில எவ்வளவு முடியுமோ அவ்வளவு நாம செய்யணும்ன்றத நம்ம நினைக்கணும். சாதத் பும்ஸ்வனம் ராஜ்னி பராஷ்டய வை பக்வத்யூர் ஆததே கர்ப்பம் காலபுபாவிருத்தே குமாசூஷவே பிரஜாஹ இல்லையா? ஷா அவள், தத் அந்த உணவு, பும் ஸ்வனம் ஆண் குழந்தை, எய்தத் தரவல்லது, ராக்னி இராணி, பராஷ்டிரம் உண்டு, வை உண்மையில், பத்யுத் கணவனிடமிருந்து, ஆததே கருவுற்றாள், வர்க்கம் கர்ப்பம் காலே உரிய காலத்தில், உபாவிரத்தே தோன்றினான், குமாரம் ஒரு ஆண் குழந்தை, சூஷவே ஈண்டெடுப்பதற்கு, அப்ரஜா மைந்தன் இல்லா மைந்தனில் தலில் அப்ரஜா மைந்தன் இல்லாததினால். அது நீங்க ஸ்பிட் பண்ணி படிச்சுக்கோங்க. ஓகே, அரசிக்கு குழந்தை பேரு இல்லாமல் போனது. அதான் அந்த மைந்தனில் அப்ரஜா என்ன, அவங்களுக்கு முதல்ல குழந்தை கிடையாது. ஓகே, இல்லாமல் அப்பேற்றினை வந்து அடைவதற்கு கொடுக்கும் ஆற்றல் மிக்க அந்த பாயாசத்தினை அவள் உண்ட பிறகு அவள் தன் கனவில் மூலம் வந்து கருவுறுகிறாள். உரிய காலத்தில் ஒரு ஆண் மகவினையும் அவள் வந்து ஈன்றெடுக்கிறாள் இல்லையா? பும்சவனம் என்னும் 10 வகையான பும் ஸ்வனம் அப்படின்றது 10 வகையான அந்த வேள்வியில போட்டது. அதாவது நம்ம சம்ஸ்காரம்னு படிக்கிறோம்ல மாதாஜி, அதுல இந்த பும்சவனம்ங்கிறது ஒண்ணு மாதாஜி. அதாவது மூக்குல எதையோ அரைச்சி அந்த பிரெக்னண்டா இருக்கிற வளகாப்பு செய்யறப்ப முன்னாடி
இந்த இதை Okay. மூக்குல இதை விட்டு ஆண் குழந்தை பிறக்கணும்னு வேண்டிக்குவாங்க மாதாஜி. அந்த மாதிரி Okay. 16 சம்ஸ்காரத்துல கர்ப்பாதானம்னு ஒண்ணு மாதாஜி. அடுத்தது ம். பும்சவனம் சீமந்தம்னு சொல்லுவாங்க. அடுத்தது Okay. சிமண்டோனா யானாங்கிறது மாதாஜி. அடுத்தது ஜாதகர்மா ஜாதகம் எழுதுறது. நாமகர்ணா பேர் வைக்கிறது மாதாஜி. நிஷ்கிரமானா அப்படின்னா அது தெரியல. அன்னப்பிரச்சானாங்கிறது சாப்பாடு முதல்ல அந்த குழந்தைக்கு ஊட்டுறது. அதுக்கப்புறம் சூத்த கர்மா அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் கர்ணோ கர்ணோ வேதா அப்படின்னா காது குத்துதல் மாதாஜி. அடுத்தது Okay. உபநயனம். அடுத்தது சாமவர்ண தானா அப்படின்னா ஸ்கூல்ல சேர்க்கறது மாதாஜி. அடுத்தது Okay. விவாக சம்ஸ்காரணா அப்படின்னா திருமணம். அப்புறம் கிரகஸ்தாசிரமா, அப்புறம் வானப்பிரஸ்தானா, அப்புறம் சந்நியாச கர்மா, அப்புறம் இன்னொன்னு என்னமோ இந்த மாதிரி இது வந்து சம்ஸ்காரங்கள் மாதாஜி. குட். பும்ஸ்வனம் என்பது ஒரு 10 வகையான பிரெக்னென்ட்லா இருக்கிறப்ப செய்யறது ஓகே மாதாஜி. தூய்மை செய்யும் முறை. சோ அப்ப பிரெக்னெண்டா இருக்கும்போது செய்யக்கூடியது. இதில் ஒரு மனைவி பிரசாதமோ அல்லது பகவான் விஷ்ணுக்கு நிவேதம் செய்த உணவோ அளிக்கப்படுகிறாள் அந்த சமயத்துல வந்து. ஓகே. அதன் பிறகு அந்த குழந்தை வந்து கருத்தரிக்கிறாள் என்று சொல்லப்பட்டிருக்கு இந்த இடத்துல. ஓகே. கருத்தரிப்பிற்கு தான் இது வந்து பும்சவனம் சொல்லியிருக்காங்க மாதாஜி. ஓகே. ஸோ நீங்க சொன்ன மாதிரி அந்த கர்ப்போதான சம்ஸ்காரம் இல்லையா, அந்த இதுவும் வந்து இந்த பும்சவனம் ஆன பிறகுதான் வருமோ என்னவோ எனக்கு புரியல. கர்ப்பதானம் முதல்ல முடிஞ்சிடும் மாதாஜி. ஃபர்ஸ்ட் நைட் அன்னைக்கு அது ஃபர்ஸ்ட் அது வந்து திருமணம் ஆன உடனே நடக்கிறது. பட் இது வந்து பாத்தீங்கன்னாக்கா சோ இது குழந்தைக்காக அவர்கள் செய்யக்கூடிய ஒரு பும்சவனம். ஓகே. சோ அதன் பிறகுதான் வந்து நமக்கு இதை பத்தி அவ்வளவா தெரியாது இல்லையா. மேபி சாஸ்திரங்கள் வந்து படிக்கிறவங்களுக்கு இது கண்டிப்பா நல்லா தெரிய வரும். ஓகே. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ ஃபார் ஷேரிங் மாதாஜி. ஸோ சிலதெல்லாம் நமக்கு தெரியும், ஆனா அது என்ன வேர்டிங்ஸ், என்ன செய்யறோம், என்ன செய்யணும், எப்படி செய்யணும், அதெல்லாம் நமக்கு கண்டிப்பா தெரியாது. சில பேர் வந்து எல்லாமே தெரிஞ்சுன்னு செய்வாங்க. அது வாழையடி வாழையா அவங்க வீட்டுல பண்ணியும் இருப்பாங்க இல்லையா, அதை அப்படியே பார்த்துட்டே பண்ணுவாங்க. சில பேர் வந்து ஒரு ஆச்சாரியாரை வச்சு அவர்கிட்ட அறிவுரை கேட்டு அந்த மாதிரி பண்ணுவாங்க. ஒருத்தர் ஒரு மாதிரி. ஓகே. ஹரே கிருஷ்ணா. வாஞ்சகல்பதாருபியச்ச கிருபா சிந்துபியேவ ச पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। अनंत कोटि वैष्णव वृंद की जय। नामाचार्य हरिदास ठाकुर की जय। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे।